స్థాయ ధీమహి తన్నో వడుగు ప్రచోదయా స్వాహ ఓం స్వనమోగాయ విద్మహే శూలకస్థాయ ధీమహి తన్నో వడుగు ప్రచోదయా స్వాహ ఓం స్వనమోగాయ విద్మహే శూలకస్థాయ ధీమహి తన్నో వడుగు ప్రచోదయా స్వాహ ఓం స్వనమోగాయ విద్మహే శూలకస్థాయ ధీమహి తన్నో వడుగు ప్రచోదయా స్వాహ ఓం స్వనమోగాయ విద్మహే శూలకస్థాయ ధీమహి తన్నో వడుగు ప్రచోదయా స్వాహ ఓం చాముండీ దేవ్యై స్వాహ ఓం ప్రథమావరణదేవతాభ్య స్వాహ ఓం తృతీయావరణదేవతాభ్య స్వాహ ఓం తృతీయావరణదేవతాభ్య స్వాహ ఓం చతుర్థావరణదేవతాభ్య స్వాహ ఓం పంచమావరణదేవతాభ్య స్వాహ ఓం త్రయంబకం జజామకే సుగంధిం పుట్టివర్ధనం ఉర్వారుకం ఇవ్వవందనాన్ మధ్యో మృష్యమామృతాట్ స్వాహ ఓం త్రయంబకం జజామకే సుగంధిం పుట్టివర్ధనం ఉర్వారుకం ఇవ్వవందనాన్ మధ్యో మృష్యమామృతాట్ స్వాహ ఓం త్రయంబకం జజామకే సుగంధిం పుష్టివర్ధనం ఉర్వారుకం ఇవ్వవందనాన్ మధ్యోమృష్యమామృతాట్ స్వాహ సర్వమంగళమాంగళ్యే శివే సర్వార్థసాధకే శరణ్యే త్ర్యంబకే గౌరీ గాధ్యాయన నమోస్తు రే స్వాహ ఓం సర్వమంగళమాంగళ్యే శివే సర్వార్థసాధకే శరణ్యే త్ర్యంబకే గౌరీ గాధ్యాయన నమోస్తు రే స్వాహ ఓం సర్వమంగళమాంగళ్యే శివే సర్వార్థసాధకే శరణ్యే త్ర్యంబకే గౌరీ గాధ్యాయన నమోస్తు రే స్వాహ ఓం భూ స్వాహ ఓం భువ స్వాహ ఓం శుభ స్వాహ ఓం భూర్భువ శుభ స్వాహ అందే మహాపూర్ణాహుతి తదుత్కటకలికంగటకలు చంపట జనపాదక వినిపాదక రుచినాటక కరగాటక కమలారద శుభభర్జన జల సజ్జన మదిత నిజ దురిద గది నిదత జన సదత నిరత్కల దేవీ జమాన శలిల సంభృత విషంగట తటాక విభూషితస్య మురారి సేవిధ జరాజి పీటిధ నిరాక్తి జీవన నిరాశభాషురవరాది సుందర సురాంగనారది కరాంగ చౌట్టుమ కుమారధాకృత కుమారధారగ క్షమాపరోదగ దరోణ పాదగ మహాపదావయ నికటిత పదోదిత విభూషితస్య పూర్ణాహుతిముత్తమాం జుహోతి సర్వం వై పూర్ణాహుతిః సర్వమేవాప్నోతి అతోయం వై పూర్ణాహుతిః అస్యామేవ ప్రతిష్టతి అస్య దేవదేవస్య శ్రీమద్ లంగాపుర్యాముత్తర దిగ్భాగే కొండావిల్ శ్రీ సుందర జ్ఞాన భైరవేశ్వర స్వామిన్ మహాప్రతిష్టా కుంభాభిషేక విశేష మహాహుతిం సమర్పయామః. ఓం భూ స్వాహ ఓం భువ స్వాహ ఓం శుభ స్వాహ ఓం భూర్భువస్వ స్వాహ బ్రహ్మారిభ్యో బలిం దద్యాదు ఓం బ్రహ్మణే నమః ఓం విష్ణవే నమః ఓం రుద్రాయ నమః ఓం ఈశ్వరాయ నమః ఓం అగ్నయే నమః బలి ఉపరి అర్క్యం దద్వా నీరాంజనం దద్వా. పుష్పాక్షరం గృహీత్వా నాడీం కుంభే సంయోజ్య ఓం క్షేత్రశ్రపదిన వయగం కిదేనేవ జయామసి గామశ్వం భూషయిద్వాసనో మృడా దేదృశే. అస్మిన్నే శ్రీ సుందర జ్ఞాన భైరవేశ్వర స్వామినం అస్మిన్ కుంభోం సబ్రత సభామే గోపాయ జయ జసభ్యా సభాసదః తానిం త్రయావదకురు సర్వమాయుర్వాసదాం అహే బుక్నియమంద్రం మే గోపాయ యమర్షయ శ్రైవిధా విదో రజశ్యామానజజోగుంషీ సాహి శ్రీరమృతాసదాం యో వైధాం బ్రహ్మణో వేద అమృతేనావృతాంబురీ. ఓం శ్రీ సుందర జ్ఞాన భైరవేశ్వర స్వామినే నమః. అలంకార దీపం సందర్శయామి నాగదీపే ఓం నాగరాజాయ నమః. నమోస్తు సర్వేభ్యో జయ కేజ పృథివీమనో జయ అంతరిక్షే జయ దివిదేభ్య సర్పేభ్యో నమః. ఓం శ్రీ సుందర జ్ఞాన భైరవేశ్వర స్వామినే నమః. నాగదీపం సందర్శయామి బిల్వదీపే ఓం స బిల్వహూత ప్రద్యశ్రణోర్
సబిల్వహూదో భవదు బిల్వహూదో హవై నామై సహారంభాయేనం బిల్వహూదకం సందం బిల్వహూదేద్యా చక్షదు పరోక్షేన పరోక్ష ప్రియా ఇవగి దేవా రాజ్యం ద్రుభక్తి సంయుక్తం వన్నినాదో ఇదం మయా గ్రహారారేదనం దేవం త్రైలోక్యతిమిరావహం ఓం విష్ణవే నమః కర్పూర ఉపచారే నత్ర సూర్యోపాదిన చంద్రధారగన్నేమా విద్యతో బాంధిగుతోయమగ్ని తమేవ బాంధం అనుపాది సర్వం తస్య భాషా సర్వవిధం విభాది సర్వస్యాబ్దై సర్వస్య దిద్ధ్యై సర్వమేవ దేనాప్నోది సర్వం జయది ఓం త్రయంబకం జజామకే సుగంధిం పుష్టివర్ధనం ఉర్వారుకమిపబంధనాన్ మధ్యోద్మృశీయమామృతాదే ఓం శ్రీ సుందర జ్ఞానభైరవేశ్వర స్వామినే నమః భస్మపాత్రం సంధారయామి దర్పణే ఓం చంద్రమా మనసో జాత సక్షో సూర్యో అజాయద మహారింద్రజాగ్నిచ్చ ప్రాణాద్వాజురజాయద దూరమస్మచ్చత్రభోజం దువేత తదింద్రాగ్నిగృణుతాన్ తద్విషాయే ఓం శమే గామాన్ గామ గామాయ మగ్యం హామేశ్వరో వై శవణో దదార్ కుబేరాజ వై శవనాయ మహారాజాయ నమః ఓం నవో నవో భవతి జాయమానోన్నాం గేదృజామేద్యగ్రే బాహం దేవేభ్యో విదధాధ్యాయన్ ప్రచంద్రమా ఆస్థిరతి దీర్ఘమాయో ఓం యజ్ఞేన యజ్ఞవదగంధ దేవా తాని ధర్మాని ప్రథమాన్యాసన్ వేగనాగం మగిమానస్ జందే యత్ర పూర్వే సాధ్యా సంది దేవా ఓం భైరవాయ నమః వాదయో వాద్యం ముఖే ఆజమనీయం శిరసి అర్ఘ్యం సమర్పయామి ఓం క్షేత్రజ్ఞాయ నమః ఓం క్షేత్రదాయ నమః ఓం క్షత్రియాయ నమః ఓం హవజే నమః ఓం శ్మశానవాసినే నమః ఓం సిద్ధాయ నమః ఓం సిద్ధిదాయ నమః ఓం సిద్ధసేవితాయ నమః ఓం గంగాలరూపాయ నమః ఓం మహాలాయ నమః ఓం హాష్టాయ నమః ఓం భింగళలోచనాయ నమః ఓం చాముండీదేవ్యై నమః ఓం ప్రథమావరణదేవతాభ్యాం నమః ఓం ద్వితీయావరణదేవతాభ్యాం నమః ఓం చతుర్థావరణదేవతాభ్యాం నమః ఓం పంచమావరణదేవతాభ్యాం నమః ఓం శాం శం శాం శ్రీ సుందర జ్ఞానభైరవేశ్వర పరబ్రహ్మణే నమో నమః యోపాం పుష్పం వేద పుష్పవాన్ భజావాహాన్ వసుమాన్ భవతి చంద్రమావాపాం పుష్పం పుష్పవాన్ భజావాన్ వసుమాన్ భవతి జయేబం వేద జోపామాయదనం వేత ఆయదనవాన్ భవతి స్వనమోహాయ విద్మహే శూలహస్తాయ ధీమహి దన్నో వడుగ ప్రచోదయాద్ ఓం శ్రీమదలంగాపుర్యాం వీణాఘానపుర మధ్యే ఉత్తర దిగ్భాగే కోంఠావిల్లి నామ్నాలంకృత మధ్యే శ్రీ సుందర జ్ఞానభైరవేశ్వర స్వామిన్ మహాప్రతిష్ట కుంభాభిషేక మంగళ కైంకర్యకర్మణి విశేష దీపారాధన పూజ షోడశోపచార పూజ యథాశక్తి నామార్చనాందే దవ చరణారవింద మౌలే వేదోక్త మంత్రకుసుమాంజలి
அரகர நம பார்வதி பதஜே அரகர மகாதேவா. சர்வமும் வல்ல சுந்தர ஞான பைரவ பெருமானினுடைய மீள அடியவர்களே, இன்றைய தினமும் பெருமானுக்கு மகா கும்பாபிஷேகம் குடமுழுக்கு பெருவிழா நடைபெற திருவருள் கைகூடியுள்ளது. அந்த வகையிலே இப்பொழுது மகா பூர்ணாகுரிகள் தீபாராதனை என்பன எல்லாம் ஆராதரிக்கப்பட்டு இப்பொழுது வேத பாராயணங்கள் பாராயணம் செய்யப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய வேதங்களிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும் நான்கு வேதங்கள் இருக்கின்றன. ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். இப்பொழுது சதுர்வேதங்கள் நான்கு வேதங்களும் வைரவ பெருமானுக்கு பாராயணம் செய்யப்படுகின்றன. ஹரிஹி ஓம் அக்னிமேடு புரோஹிதம் யக்ஞஸ்ய தேவ மிருத்விஜம் ஹோதாரம் தட்நதாதாமம் இஷேத்வோ ஜேத்வா பாஜவஸ்தோ பாஜவஸ்த தேவோ வஸ்விதா பிரார்ப்பஜ துஸ்ரேஷ்டதமாய கர்மணி அக்னாயாகி வீரஜே கிருணானோ ஹவ்விதாதஜே நிகோதா சட்டி பர்கிஷி சன்னோ தேவீர வீட்டயா போபவந்து வீதஜே சம்ஜோரபிஸ்ரவம் துனா. தொடர்ந்து எங்களுடைய வேதங்களிலே ஆதி வேதம் ஒன்று இருக்கின்றது, அதனுடைய பெயர் ஸ்ரௌத சூத்திரம். இப்பொழுது வைரவ பெருமானுக்கு ஸ்ரௌத சூத்திரம் பாராயணம் செய்யப்படுகின்றது. திகிவோ மதாதோதர்ஷ பூர்ணமாசௌ வியாஹக்யாஷ்யமஹ பிராதரக்னி கோத்திரம் குத்வா அன்யமாக பனீயம் பிரணீய அக்னே நன்வா தாதி நகதஸ்ரயோ அன்யமக்னிம் பிரணயதி ஹதிஹிவோம். ஓம் இக்ஷுஷாலிபஜஸ்ய பலாட்யாம் பாரிஜாரதர்ஷோபித மூலே ஸ்வர்ணரத்னமணிமண்டப மத்யே சிவதேவோக்தமே தேவதா சார்வோபகுமே. கீதவாத்ய பிரியேஷு ஹம்சத்வ நிராகம் ஆஸ்ராவய. தேவதேவோக்தமே தேவதா சார்வோபகமே சுவாமினம் பகவராது சாருகேசி. தொடர்ந்து பைரவ பெருமானுக்கு பேரி வாத்தியம் இசைக்கப்படுகின்றது. ஓம் தத்த கிட தத்த கிட தத்த கிட தோம் தோம் தித்த கிட தித்த கிட தித்த கிட தோம் தோம் தொம் தகிட தொம் தகிட தொம் தகிட தோம் தோம் நம் தகிட நம் தகிட நம் தகிட தோம் தோம் சுட சுட கணபதி சுந்தர கேசம் ரிஷி ரிஷி கணபதி ஜக்ஞசமானம் பவ பவ கணபதி பத்ம சரீரம் ஜய ஜய கணபதி திவ்ய நமஸ்தே. விகடோத்கட சுந்தர தந்தி முகம் புஜகேந்திர சுசர்ப கிருதாபரணம் கஜநீல கஜேந்திர கணாதிபதிம் பிரணதோஸ்மி விநாயக கஸ்தி முகம் அவது கணபதி சரணம் ரூப மமர கணபதி வந்திதம் விஜித தினகர கிரண விகசித தருண சததல நந்திதம் சரணகத ஜன துரித நிரசன நிபுண கலரவ நோபுரம் ஸ்மரண வர கஜ சரணம சரண அகில திகிசுத சங்கதே அகில திகிசுத சங்கதே அகில திகிசுத சங்கதே கஜான பூத கஜ
सावरपक्षितं कवित्थजम्भूफलसारभक्षितं भुमासुतं शोकविनाशकारणं பனித்த சட்டை
Oh.
പരം കുഞ്ച വേല ഗാനം അവതാര്യ
ஸ்வர்ணகாலபைரவம் காலபைரவம் பைரவம் ரவம் வம் வந்தேகம் சுந்தர முஹார விந்தம் ஸ்ரீஸ்வர்ணகால பைரவம் காலபைரவம் பைரவம் ரவம் வம் வந்தேகம் சுந்தர முஹார விந்தம் ஸ்ரீஸ்வர்ணகால பைரவம் காலபைரவம் வந்தேஹம் வர்ணஜ்வால ஜடாதரம் சுனவாஹலம் கிருபாகரம் ரத்த வர்ணஜ்வால ஜடாதரம் சுனவாஹலம் வரசூல கபால பாஷ டமருஹதர சரசீருஹதரம் ஸ்வர்ணகால பைரவம் கால பைரவம் வந்தேஹம் பூத பிரேத பிசாச கணநாத பரமேஸ்வரம் பிரபு பூத பௌவ்ய வர்த்தமான பாப பய துக்க பிரசமன விபு சீத கிரண சேகரம் சிவம் சிதம் பரப்புரத் சபானிவாசினம் சிந்தித சகலே ஷ்டப்ரத சரணயுகள பாஷினம் நீல ருச்சி வேதகர வன்ஹி நயனம் த்ரிசூலக கபால டமரும் சச கபாஷம் நக்ன சுனவாகன சசிங்கிணி விபூஷம் ப்ரோச்சகதி கேசதர சர்பவரகாரம் சதாஸ்வர்ணகால பைரவம் கால பைரவம் வந்தேஹம் சுவாமி பகுராகத்யா சாமுண்ட தேவி சமேத ஞான வைரவேஸ்வர சுவாமி பிரபு கீர்த்தனாம் சமர்ப்பயாமி கிணஞ்சட பாராயணம் அவதாரிய ஓம் கிருஷ்ணக்கரோதி கரோதி கிருஷ்ண கிருஷ்ணக்கரோதி கல்யாணம் கல்யாணம் கரோதி கிருஷ்ண கிருஷ்ணக்கரோதி கல்யாணம் கரோதி கல்யாணம் கல்யாணம் கரோதி கரோதி கல்யாணம் கம்ச கம்ச கல்யாணம் கரோதி கரோதி கல்யாணம் கம்சாஹ கல்யாணம் கம்ச கம்ச கல்யாணம் கல்யாணம் கம்ச குஞ்சல குஞ்சல கம்ச கல்யாணம் கல்யாணம் கம்ச குஞ்சலாஹ கம்ச குஞ்சல குஞ்சல கம்ச கம்ச குஞ்சல கேசரி கேசரி குஞ்சல கம்ச கம்ச குஞ்சல கேசரி கேசரி தே கேசரி காலம் தே ஜல ஜல காலம் தே காலம் தே ஜல கல்லோல கல்லோல ஜல காலம் தே காலம் தே ஜல கல்லோலாஹ ஜல கல்லோல கல்லோல ஜல ஜல கல்லோல கோலா கல கோலா கல கல்லோல ஜல ஜல கல்லோல கோலா கல கோலா கல குதூஹலி குதூஹலி கோலா கல கோலா கல குதூஹலி குதூஹலி தே குதூஹலி ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா சுவாமி பூராக தேவாரம் திருவாசகம் திருவிஷைப்பா திருப்பல்லாண்டு திருப்புராணம் திருப்புகழ் அருளுது பாடுக
திருச்சிற்றம்பலம் மூஷிக வாகன மோதக கஷ்டம் மூஷிக வாகன மோதக கஷ்டம் சாமர கர்ண விளம் பீதசூத்திரம் சாமர கர்ண விளம் பீதசூத்திரம் வாமன ரூப மகேஸ்வரபூத்திரம் வாமன ரூப மகேஸ்வரபூத்திரம் விக்னவிநாயக பாதம் நமஸ்தி விக்னவிநாயக பாதம் நமஸ்தி ஓம் கனிமூலை கணபதி பகவானே சரணமய்யப்பா என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்திருவலஞ்சுழி வாழனை வாயாரே
எல்லாம் வல்ல விநாயக பெருமானுடைய அந்த ஸ்தூபிக்கான கும்ப நீராட்டு விழா இப்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே கோண்டாவில் மேற்கு ஆச்சாரியார் வீதியில் அமைந்திருந்து அடியவர்களின் பபவினை அகற்றிக் கொண்டிருக்கின்ற சாமுண்டாதேவி சமேத ஸ்ரீ சுந்தர ஞான பைரவ சுவாமியினுடைய திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்றைய தினம் மிக சிறப்பான முறையிலே பக்தி பூர்வமாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதிகாலை விசேட அபிஷேக ஆராதனைகளோடு இந்த விழா ஆரம்பமாகி பற்பல கிரியைகள் எல்லாம் இடம்பெற்று சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்தன சிவாச்சாரியார்கள் ஆம் இப்பொழுது அந்த முருகப்பெருமானுடைய ஸ்தூபிக்கு அபிஷேகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கோண்டாவில் திருப்பதியின் சாமுண்டாதேவி சமேத சுந்தர ஞானபைரவ சுவாமியாக எழுந்தருளி ஆண்டாண்டு காலமாக இந்த விஸ்வபிரம்மகுல மக்களினுடைய இந்த வீதியிலே வாழ்கின்ற மக்களினுடைய குல தெய்வமாக அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த சுந்தர ஞானபைரவ சுவாமிக்கும் விநாயகர் முருகன் மகாலட்சுமி பைரவ ஆகிய உற்சவ மூர்த்திகளுக்கும் வசந்த மண்டப ஸ்தூபிக்கும் மகா கும்பாபிஷேக குடமுழுக்கு பெருவிழா இன்றைய தினம் குறிக்கப்பட்ட சுப முகூர்த்தத்திலே இடம்பெறுவதற்காக அதற்கு முன்னைய கிரியைகள் எல்லாம் மிக பக்திபூர்வமான முறையிலே இந்த பிரதிஷ்டா பிரதம குருவாக இருந்து இந்த கிரியைகளை எல்லாம் நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற சபரிசதா சபரீச தாசன் சபரிமலை குருசுவாமி பிரம்மஸ்ரீ தானு வாசுதேவ சிவாச்சாரியார் குருக்களையா அவர்களினுடைய நெறிப்படுத்தலின் கீழ் இன்றைய இந்த மகா கும்பாபிஷேக கிரியைகள் மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை இங்கே நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்று காலை 8 மணிக்கு விநாயகர் வழிபாட்டோடு இன்றைய இந்த கும்பாபிஷேக விழாவின் ஆரம்பகட்ட கிரியைகள் ஆரம்பமாகி மகா பூரண ஆகுதி தீபாராதனை வேத சோஸ்திர பாராயணம் நாதாஞ்சலி நாட்டியாஞ்சலி திராவிட பாராயணம் எல்லாம் இடம்பெற்று அந்த விநாயக பெருமானுடைய அந்த பரிவார ஸ்தூபிக்கு அபிஷேகிக்கின்ற அந்த அபிஷேக நீர் எடுத்து செல்லப்பட்டு முதலில் விநாயக பெருமான் அந்த ஸ்தூபி அபிஷேகம் இடம்பெற்று முருகப்பெருமானுக்கு ஸ்தூபி அபிஷேகம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடியவர்களின் துன்ப துயரங்களை எல்லாம் நீக்கிக் கொண்டிருக்கின்ற அந்த வைரவ மூர்த்தியை தங்களுடைய இதய கமலங்களிலே தியானித்தவாறு இந்த திருக்குடமுழுக்கு பெருவிழாவை காண்பதற்கு பக்திபூர்வமான நிலையிலே இங்கே மையுருகிய நிலையிலே இங்கே தங்களுடைய இரு கரங்களையும் சிரசின் மேல் குவித்த நிலையிலே அடியவர்கள் காணுகின்ற அந்த நிலையை இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இப்பிறவியிலே நாங்கள் செய்த புண்ணிய பயனாக இப்பட்ட கிரியைகளை இந்த கைங்கரியங்களை எல்லாம் நாங்கள் நேரிலே பார்ப்பதற்கு என்ன புண்ணியம் செய்தமோ என்று அடியவர்கள் தங்களுடைய மெய் மறந்த நிலையில்
குடும்பம் கொண்டு செல்லப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய வைரவ பெருமான் அடியவர்களே, மணிக்கூட்டு கோபுரத்திற்கான நன்னீராட்டு அந்த குடமுழுக்கு பெருவிழா இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நாங்கள் கண்ணார பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மணிக்கூட்டு கோபுர குடமுழுக்கை தொடர்ந்து பிரதான ஸ்தூபிக்கான அபிஷேகம் இடம்பெற இருக்கின்றது. மணிக்கூட்டு கோபுர அபிஷேக நிகழ்வு தொடர்ந்து இன்னும் சிறிது நேரத்தில் வைரவ பெருமானுடைய பிரதான ஸ்தூபிக்கு கலசாபிஷேகம் என்கின்ற பிரதான கும்ப நீராறு அந்த ஸ்தூபியை அபிஷேகிக்கின்ற நிகழ்வு தங்களுடைய நாதஸ்வர தமிழ் இசையாலே இறைவனை ஆராதித்துக் கொண்டிருக்க அற்புதம் அற்புதமான முறையிலே இன்றைய இந்த விழா இந்த சுப முகூர்த்த வேளையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் வைரவ பெருமானுடைய அந்த ஒளிமயம் நிறைந்திட்ட இந்த இரு நீதியிலே அடியவர்கள் அனைவரும் வைரவ பெருமானை தங்களுடைய இதய கமலங்களிலே தியானித்தவாறு ஐவா வைரவ பெருமானே எங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்வைத்தான் இந்த 2017 வருடம் எங்களுக்கு ஒரு நிறைந்தவர் குல நீதியிலே ஆண்டாண்டு காலமாக அடியவர்களினுடைய குல தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் அருள்மலை பொழிந்து கொண்டிருக்கின்ற சாமுண்டாதேவி சமேத ஸ்ரீ சுந்தர ஞானபைரவ சுவாமியினுடைய திருக்கோவிலின் புனராவர்த்தன அஷ்டவந்தன மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி விழா இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டோடு காலை 8 மணிக்கு ஆரம்பமாகி தொடர்ந்து தீப ஆர்ப்பணைகள் வேத பாராயணங்கள் நாதாஞ்சலி நாட்டியாஞ்சலி தீபாஞ்சலி பஞ்சபுராண மூடப்பட்டு இப்பொழுது
கும்ப நீரினால் ஸ்தூபிகளை நீராட்டுகின்ற அந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்துக்களினுடைய வாழ்க்கையிலே இந்த ஆலயத்தில் மனிதனை உயர்ந்த மனிதனாக ஆக்குகின்ற ஓர் ஆன்மீக கழகமாக ஆலயங்கள் ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் அனைவரும் அறிகின்றோம். சைவ சமயிகளோடு இந்த ஆலயம் ஒன்றித்து போன ஒன்றாக இருக்கின்றது. எங்கும் வியாபித்திருக்கின்ற இறைவனை ஆலயத்திலே சென்று நாங்கள் நேரடியாக வந்த பெரும்பொருளினுடைய அருளை பெற்றுக் கொள்ளலாம் என்பதற்காகவே இந்த ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய முன்னோர்களால் ஆன்மாவுக்கு லயப்படுகின்ற இடம் இந்த ஆலயம். அனைத்து சக்திகளிலுமே நிறைந்து எல்லாவற்றையும் எல்லாவற்றிலும் எல்லாவுமாக தன்னுள் அடக்கி வியாபித்து நிற்கிறது இந்த அண்ட சராசரத்தின் சிவம் என்ற மாபெரும் சக்தி. உக்கிரம் சாந்தம் அன்பு என்கின்ற இந்த குணங்களோடு சிவம் என்கின்ற சக்தி மூர்த்தி வேதங்களாய் மண்ணாய் விண்ணாய் சூரிய சந்திரனாய் நட்சத்திரங்களாய் பஞ்சபூதங்களாய் நான்கு வேதங்களாய் உருக்களாய் எட்டு திக்குகள் விரிந்து இந்த சிவ பரம்பொருளை இந்த சிவனுடைய திருவிளையாடல்களை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த சிவனுடைய திருவிளையாடல்களில் ஒன்றுதான் இந்த வைரவ மூர்த்தியினுடைய திருக்கோலமாகும். சிவ பெரம்பொருளுக்கு எண்ணற்ற திருமேனிகளை நாங்கள் வணங்குகின்றோம். சிவனுடைய அந்த திருமேனிகள் எண்ணற்றவை. வணக்கத்துக்கும் எங்களுடைய உபாசனைகளுக்குமாக முன்னோர்கள் இந்த திருமேனிகளை எல்லாம் வடிவமைத்திருக்கின்றார்கள். இதிலே 64 வடிவங்களை திருவுருவங்கள் என்கின்ற அந்த சிவ வடிவ உருவங்களுக்குள் நாங்கள் அடக்குகின்றோம். இந்த 64 வடிவங்களில் ஒன்றுதான் இந்த வைரவ வடிவமாகும். காவல் தெய்வமாக காக்கின்ற இந்த வைரவ பெருமான் சேத்திர பாலக தீர்த்த பாலகனாக வைரவமாக வைரவனாக இல்லாமமாக சிவ பரம்பொருளினுடைய தோற்றத்தோடு ஆட்சி தந்து கொண்டிருக்கின்ற இந்த வைரவ பெருமானை இந்த கோண்டாவில் ஆச்சாரியார் வீதி மக்கள் தங்களுடைய குல தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் அழைத்து அவரை அமர்த்தி அந்த வைரவ பெருமானிடம் தாங்கள் கேட்கின்ற வரங்களை எல்லாம் கேட்டு அந்த வைரவ பெருமானின் திருவடிவ பாத கமலங்களை ஆண்டாண்டு காலமாக அவர்கள் தியானித்து வருகின்றார்கள். அதன் அங்கமாகவே இந்த வைரவ பெருமானுடைய இந்த திருக்கோவிலை இவர்கள் புனருத்தாரணம் செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கிலே புனருத்தாரணம் செய்து அழகான முறையிலே கட்டட வேலைகளை எல்லாம் நிறைவு செய்து சிறந்த முறையிலே வர்ண பூச்சுக்களால் வர்ணம் பூசப்பட்டு அழகு நிறைந்த ஆலயமாக இந்த வைரவ பெருமானுடைய
கோண்டாவில் மேற்கு ஆச்சாரியார் வேதியில் அமர்ந்திருந்து அடியவர்களின் பவவினை அகற்றிக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு சாமுண்டாதேவி சமேத ஸ்ரீ சுந்தர ஞான பைரவ சுவாமி திருக்கோவிலின் புனராவர்த்தன அஷ்டவந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழாவிலே இன்று நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பிரதான கும்பமும் விநாயக பெருமான், மகாலட்சுமி, முருகப்பெருமான், உற்சவமூர்த்தி ஆகியவற்றுக்கான கும்பங்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வைரவ பெருமானுடைய திருவீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மகாலட்சுமிக்கும் முருகப்பெருமானுக்கும் உற்சவமூர்த்திக்கும் அந்த கும்ப நீராலே இந்த ஆலயத்திலே அமைந்திருக்கின்ற மூர்த்தியின் மேல் அபிஷேகித்து அந்த மூர்த்தியை ஆவாகனம் செய்கின்ற நிகழ்வு இப்பொழுது இடம்பெற இருக்கின்றது. அடியார்கள் அனைவரும் இதனை கண்ணார கண்டு இன்றைய இந்த கும்பாபிஷேக விழாவின் விளங்குகின்ற இந்த கும்ப நீராட்டு விழாவை நாங்கள் அனைவரும் கண்ணார காண்பதற்கு அடியவர்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வேண்டும். வரிசை கிரமமாக நீங்கள் நின்று அனைவரும் பார்க்கக்கூடிய விதத்திலே ஒழுங்காக நிற்க வேண்டும். அத்தோடு இந்த மங்கள வாத்திய இசை கலைஞர்களும் ஏராளமான இசை கலைஞர்கள் இங்கே இந்த எம்பிரான் வீதியிலே ஒன்று திரண்டு எங்களுடைய இசையை வைரவ பெருமானுக்கு அர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வயது முதிர்ந்த அனுபவம் நிறைந்த நாதஸ்வர கலைஞர்கள், அவில் நாதஸ்வர விற்பன்னர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அற்புதமான முறையிலே இந்த வைரவ பெருமானுடைய இந்த வைரவ பெருமானுடைய திரு தோன்றிய அந்த அற்புதமான முகூர்த்தமாக சிவபார்வதியினுடைய பாலகனாக இந்த வைரவ பெருமானை நாங்கள் காண்கின்றோம். காக்கும் தெய்வமாக இருக்கின்ற இந்த வைரவ பெருமானை, விஸ்வகுல மக்களினுடைய காவலனாக இருக்கின்ற இந்த வைரவ பெருமானை காளிகாதேவிதான் வளர்த்தார் என்பது புராண இதிகாசங்கள் ஊடாக நாங்கள் அறிகின்றோம். இது ஒரு நீண்ட சிவபெரம்பொருள் அல்லவா? எங்களுடைய சைவ சமயத்தின் முழு முதல் தெய்வம் என்று தேவர்கள் கூறுகின்ற தருணம் சிவபிரானும் பார்வதி தேவியும் ஒளிமயமான காட்சி கொடுக்கின்ற வேளையிலே திருமால் சிவபெரம்பொருளின் உண்மை தன்மையை உணர்ந்து சிவபெரம்பொருளை துதித்தவாறு நிற்க பிரம்மதேவனோ அவற்றை ஒன்றும் பொருட்படுத்தாது, அவருக்கும் ஐந்து தலைதான் என கிருத சமய சமக்யோ விக்னவிக்னேதுதர்த்தோ ஜயது வடிகநாதகா சித்தித சாதகானா. ஓம் சுரமோகனாய வித்மஹே சூலகஸ்தாய தீமஹே தன்னோ வடிக பிரஜோதயாத் அஸ தேவதேவஸ்ய கும்பகோணபட்டீஸ்வர நடேஸ்வர நந்தீஸ்வர வாஞ்சீஸ்வர வேதபுரீஸ்வர ஸ்ரீபூமிநாதேஸ்வர முள்ளவனேஸ்வர அக்னீஸ்வர சோபீஸ்வர இதி பிரஜித்த சிவக்ஷேத்ரஸ்வரூபஸ்ய ஸ்ரீமதலங்காபுர்யாம் வீணாகானபுரே உத்தரதிக்பாகே. கோண்டாவில் கிராமேணி வாசபூதஸ்ய மந்திரபதவர்ண தத்துவகலாத்மக சதுர்த்தமூர்த்தி சந்திருஷ்யமான
பிந்துபத்தியவர்த்திதக்ருஜான மண்டல சுந்தர மந்திராபியந்தர மிரந்தர மாணிக்க தீபாகார ஸ்வரூபஸ்ய பக்தஜன பரிபாலஸ்ய துஷ்டநிக்ரகசிஷ்ட பரிபாரணஸ்ய ஆச்சாரியகத பூதானாம் வந்திதஸ்ய பராக்கிரமஸ்ய ஸ்ரீ ஞானபைரவ சுந்தர ஞானபைரவ சுவாமின் ஆலயே அனுஷ்டீரமிதம் புனராவர்த்தன பிரதிஷ்டா மகாகும்பாபிஜேகாக்கியம் கர்ம பிரதான கும்ப வீதி பிரதர்ஷனாந்தே மூலாலய பிரவேசமே வயம் மனசாபத்யாஹ இதம் வேதோக்த மந்திர பத்மபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பஜாபஹ.
கும்ப நீராலே நீராட்டுகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சரவணபவா, செண்முகநாதா, வேலவா, புகனே, தேவசேனாபதியே, சூரனை சங்கரித்த வேலவா, தந்தைக்கு உபதேசம் செய்த ஞான பண்டிதா, ஆறுபடை வீட்டினிலே ஒளிர்ந்து கொண்டிருக்கின்ற முருகா, அத்தகைய அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்திய அந்த சுப்பிரமணியனுக்கு, அந்த சண்முக பாலனுக்கு, அந்த கந்தவே பெருமானுக்கு இப்பொழுது கும்ப நீராலே நீராட்டுகின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. விநாயக பெருமானுக்கு கும்ப நீராலே நீராட்டிய பிற்பாடு இப்பொழுது முருகப்பெருமானுடைய அந்த முகூர்த்தத்திற்கு நீராட்டு விழா இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கும்ப நீராலே இறைவனை அபிஷேகிக்கின்ற நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. கும்ப நீராலே இறைவனை அபிஷேகித்து தீப ஆராதனைகள் மூலமாக பொறி பறக்கின்ற தன்மையை கொண்டது இந்த கல். இறைவனை ஆகாய வடிவிலே, நீர் வடிவிலே, பஞ்சபூதங்களின் வடிவிலே, நாங்கள் காற்றாக மண்ணாக எல்லாம் இறைவனை வழிபடுகின்றோம். அந்த வகையில் இந்த நெருப்பு பொறிபறக்கின்ற சக்தியை கொண்ட இந்த கருங்கல்லுக்குத்தான் ஒளியை பிரவாகிக்கின்ற தன்மை இருக்கின்றது. ஆதலால் தான் கருங்கல்லினாலே இறைவனுடைய திருவுருவங்களை தேவ சிற்ப கலைஞர்கள் அங்கே தயாரிக்கின்றார்கள். அத்தோடு எழுந்தருளி உற்சவமூர்த்தியாக ஐம்பொன்னினாலான விக்கிரகத்தை அமைக்கின்றார்கள். அதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த ஒளியை பாய்ச்சுகின்ற தன்மை அந்த செப்புக்கு இருக்கின்றது. ஆதலால் தான் தாம்பர விக்கிரகமாக எழுந்தருளி விக்கிரகங்கள் ஐம்பொன்னினாலே படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அனைத்தும் தத்துவங்கள் நிறைந்ததாக ஒவ்வொரு காரண காரியங்களை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த விக்கிரகங்களை கருங்கல்லினாலே பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். இந்த விஞ்ஞான யுகங்களுக்கு முன்பதாகவே இவற்றையெல்லாம் தங்களுடைய ஞான திருஷ்டியினால் உணர்ந்து கொண்ட ஆன்மீக ஆர்வலர்கள், இந்த சைவ சமயத்திற்கு தொண்டாற்றிய பெரியவர்கள் எல்லாம் இவற்றை கருத்தில் கொண்டே இறைவனை தங்களுடைய இதயங்களில் தியானித்து இவற்றையெல்லாம் வரன்முறைப்படுத்தி சென்றிருக்கின்றார்கள். எங்களுடைய தமிழ் திருநாட்டிலே, அதாவது தமிழகத்திலே, இந்திய மண்ணிலே நீங்கள் சென்று பார்த்தால் அற்புதம் நிறைந்த அழகுவாய்ந்த கோவில்கள் எல்லாம் அங்கே காட்சி தந்து கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் அந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்த மன்னர்களாலே அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான கலை கோவில்களாக அவை இன்றும் மங்காது ஒளிவீசிக் கொண்டிருக்கின்றன. தஞ்சை பெரிய கோவிலாக இருக்கட்டும், அல்லது மதுரை மீனாட்சியம்மன் கோவிலாக இருக்கட்டும், அல்லது சிதம்பரமாக இருக்கட்டும், அல்லது ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், எங்கு சென்று பார்த்தாலும் பிரம்மாண்டமான கோபுரங்களும் எத்தனையோ பிரகார வீதிகளும் கருங்கற்களாலே அமைக்கப்பட்டு அங்கே அமைய பெற்றிருக்கின்றது. மன்னர்கள் இறந்து விட்டாலும் அவர்கள் மன்னர்கள் தங்களுடைய வீடுகளை அமைக்கவில்லை, தங்களுக்கு அரண்மனை அமைக்கவில்லை, இந்த ஆலயங்களையே அமைத்து சென்றிருக்கின்றார்கள். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலை நாங்கள் ஒருமுறை சென்று பார்த்தால் தெரியும், அந்த கோவிலை பலம் பெறுவதற்கே எத்தனை நாட்கள் வேண்டும் ஒரு வீதியை சுற்றி வருவதற்கு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆலயங்களை எல்லாம் மன்னர்கள் எங்களுடைய சைவ சமயத்திற்காக இறைவன் மீது கொண்ட அந்த மெய்யன்பின் காரணமாக அந்த ஆலயங்களை எல்லாம் பிரம்மாண்டமான முறையிலே அமைத்துவிட்டு அந்த மன்னர்கள் சென்று விட்டார்கள். அந்த ஆலயங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டிய கடமை இன்றைய இந்த தலைமுறையினருக்கு, தற்சமயம் தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வயதினருக்கு இருக்கின்றது. எனவே அந்த தமிழ்நாட்டின் பிரதிபலிப்பாக எங்களுடைய யாழ்ப்பாண மண்ணிலும், ஈழத் திருநாட்டின் யாழ்ப்பாண மாவட்டத்திலும் பார்க்கின்ற இடமெல்லாம் ஆலயங்கள் தோன்றி
எங்களுடைய சைவமும் செந்தமிழும் உயிர்ப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்க கூடிய இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே பார்க்கும் இடமெல்லாம் ஆலயங்கள் தோன்றி எல்லாமே இன்பமயம், எல்லாமே இறைவனின் மயம் என்று சொல்லக்கூடிய வகையிலே எங்களுடைய சைவ சமயம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அடியவர்கள் அனைவரும் அந்த இறைவனை தங்களுடைய இதயங்களை விட்டு என்றும் மறவாது இறைவனுடைய திருவடிபற்பாத கமலங்களை உங்களுடைய இருகரத்தினாலே இருக பற்றி கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் எங்களுடைய இந்த வாழ்வு சுபீட்சம் நிறைந்ததாக மாறும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பீர்கள். இன்னும் சிலர் உணராது இருந்தால் அதை திருத்தி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்பாக வேண்டி, இப்பொழுது அந்த வைரவ பெருமானுடைய பிரதான விக்கிரகத்திற்கு கும்ப நீராலே நீராட்டுகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. உருத்திராட்ச மாலை தரிக்கப்பட்டு பூநூல் அணிய பெற்றிருக்கின்ற அந்த வைரவ பெருமானுடைய திருமுகூர்த்தத்தின் மீது மாலை சாற்றி தீப ஆராதனை நிகழ்த்தி அந்த பிரதான கும்ப நீரை அபிஷேகம் செய்ய இருக்கின்றார்கள் அந்தன சிவாச்சாரியார்கள். இவற்றையெல்லாம் அடியவர்களாகிய நாங்கள் அமைதியான முறையிலே அருகருகாக வரிசை கிரமமாக நின்று அனைத்து அடியவர்களும் இந்த புண்ணிய கைங்கரியத்தை கண்ணார காண்பதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்பாக வேண்டியிருக்கின்றோம். ஓம் நம சிவாய. வைரவ பெருமானுடைய திருமேனியை
அந்த பசுவை நாங்கள் வழிபட்டு சென்றால் பூரண பலன் உண்டு. அந்த வகையிலே இங்கே பூரண கும்பம், திருவிளக்கு, கண்ணாடி, பசுவினுடைய பூஜைகள், சன்னியாசி, சுமங்கலி, சிவாச்சாரியார், பக்தர்கள் இன்றெல்லாம் இங்கே கூடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் பூஜை நடைபெற்று இப்பொழுது அங்கே கும்பாபிஷேகம் நிறைவேறி கதவுகள் சாத்தப்பட்டிருக்கின்றது. அங்கு ஒருவர் கேட்டார், கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் மூலஸ்தான கதவு சாத்தியிருக்கின்றதே ஏனென்று? ஏனென்றால் அந்த கதவு சாத்தப்பட்ட காரணம் என்னவென்றால், தேவர்கள் அங்கே பூஜை செய்கின்றார்கள். தேவர்களுடைய பூஜை அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் எல்லாம் பூஜை செய்து முடித்து விட்டோம். அங்கே விண்ணுலகத்திலே இருந்து தேவர்கள் அங்கே பூஜை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தச்சலாக நாங்கள் ஏதாவது பிழைகள் செய்திருந்தால் அவர்கள் நிவர்த்தி செய்வதன் மூலமாக அவர்கள் செய்தால்தான் அந்த பெருமானுடைய பலன் எங்களுக்கு கிடைக்கும். அங்கே தேவர்கள் இப்பொழுது பூஜையாகி கொண்டு அங்கே இருக்கின்றார்கள். இன்னும் சொற்ப வேளையிலே பெருமானுடைய திருக்கதவு திறக்கின்ற வேளையிலே அந்த தேவர்கள் பூஜை முடிந்து திறந்தவுடன் பன்னிநேர்மொழி ஆளுமை பங்கரோ என்ற தேவாரம் பதிகம் பாடி திறந்தவுடனே எல்லாரும் பைரவரை பார்த்து கும்பிடுவார்கள். பொதுவாக எல்லா இடங்களிலும் கதவு திறந்தோன்னு சந்தோஷமாக இருக்கும் உடனே இறைவனை பார்த்து கும்பிடுவார்கள். அப்படி அல்ல, எல்லாரும் தலை குனிந்தபடி கும்பிட்டுக்கு வந்து கண்ணாடியில பார்த்து பிம்பத்தில பார்த்து பெருமானை கும்பிட வேண்டும். அப்பத்தான் இந்த கும்பாபிஷேகத்தின் பலன் கிடைக்கும். ஆனால் கூடியளவு எல்லாரும் என்ன செய்வார்கள் என்றால், கதவு வந்தோன்னு அறுபவராண்டும் உடல மூலசனாக தான் பார்ப்பார்கள். அதாவது எப்படா கதவு திறக்குது, வைரவ பெருமானை பார்ப்போம் என்று. அந்த பெருமானை பார்க்கின்ற பொழுது அங்கே தேவர்கள் பூஜை பண்ணினவுடன் அங்கே அந்த பெருமான் சந்தோஷத்துடன் ஆவேசத்துடன் அந்த வேகம் எங்கள் மேல் படப்படாது. அதற்காகத்தான் அங்கே கண்ணாடி பிம்பம் வைத்திருக்கு. அந்த கண்ணாடி பிம்பத்திலே படுகின்ற பொழுது நாங்கள் அந்த கண்ணாடி பிம்பத்திலே பார்த்து பலமாக வந்து அவசரப்படாமல் எல்லாரும் வரிசை கிரமமாக வந்து கண்ணாடியிலே பார்த்து பின்முது காட்டி பெருமானை கும்பிடப்படாது. இங்காலே பலமாக இருந்து கண்ணாடியிலே வைரவரை பார்த்து அப்படியே பலமாக வந்து பசு கோ மாதாவுடைய பின்பகுதியை தொட்டு கும்பிட வேண்டும். அங்கே உச்சியிலே சிவபெருமான் இருக்கின்றான், கொம்பிலே யமன் இருக்கின்றான். இரு யஜுர் சாம அதர்வனம் என்று நாலு வேதங்கள் நாலு காலிலே இருக்கின்றன. பெருமாட்டியுடைய வயிற்றிலே 33 கோடி தேவர்கள் இருக்கின்றார்கள். அங்கே சலம் போகின்ற இடத்தில்தான் மகாலட்சுமி அங்கே இருக்கின்றார். அந்த சலத்தை நாங்கள் எடுத்து தூய்மையாக புண்ணியாக வாஜனத்துக்கு எடுக்கின்றோம். அந்த பசுவினுடைய சாணியை இப்பேத்த பெண்கள் தொடமாட்டார்கள், அரியண்டம் என்றுவார்கள். அந்த காலத்து பெண்கள் அந்த சாணியை எடுத்து வீடு மொழுகுவார்கள். அந்த காலத்து எங்களுடைய ஆடவர்கள் அந்த சாணியையும் உமியையும் சேர்த்து எரித்து அதை விபூதியாக பூச்சி கொள்வார்கள். இப்போ வாரதெல்லாம் பவுடர் என்னென்ன வருதோ தெரியும். ஏனென்றால் எங்களுடைய ஆசைப்படி வாசனத்தில் எங்கள் போட்டு பவுடர் பாடி வாசன் ஒரிஜினல் விபூதி இப்போ இல்லை. இதுதான் ஒரிஜினல் காரணங்களே செய்வார்கள். எங்களுக்கே ஐயா இந்த விபூதியைத்தான் சாமிக்கு அவசியம் பண்ணும். இப்போ என்னென்ன இதில் செஞ்சு வருதோ தெரியலை. அப்படி அந்த விபூதியை பூசிக்கொள்ள வேண்டும். இப்போ இந்தியாவில் எல்லாம் எரிவராட்டி என்று செல்வார்கள். அந்த சாணியையும் உமியையும் கலந்து அப்படியா தப்புவார்கள் பொம்பளையில். நல்ல சாரி, இப்போ சாரி கட்டவே பஞ்சு எல்லாம் இருக்கும். சாரி கட்டி கொண்டு இருந்து அப்படியே தப்புவார்கள். அது காய்ந்தவுடன் எடுத்து எரிவராட்டி வச்சிருப்பார்கள். நாங்கள் இந்த உலகை விட்டு போய்க்கு அந்த எரிவராட்டியெல்லாம் இருப்பார்கள். இப்போ நாங்கள் தேடித்திடுவோம் மரங்களை. நீங்கள் படம் மூலமாக பார்த்துருப்பீர்கள். இதை பார்த்தும் எங்களுடைய மக்கள் இறந்தவில்லை. இப்படியான கோமாதா அந்த பசுவுடைய பாலை எடுத்து நாங்கள் கோயிலுக்கு எடுக்கின்றோம், புண்ணியாகத்துக்கு எடுக்கின்றோம், பாலை தயிராக்கின்றோம், சந்தோஷமாக சாப்பிடுகின்றோம் தயிரை. அதை மோராக குடிக்கின்றோம். பிறகு அதை கடைந்து ஒரிஜினல் வெண்ணெயாக எடுக்கின்றோம். பிறகு அந்த வெண்ணெயை நாங்கள் சாப்பிடுகின்றோம். ஆலயத்துக்கு ஹோம திரவியமாக அந்த பசு நெய் முக்கியமாக இருக்கின்றது. இப்போ வெளிநாட்டில் எல்லாம் டின்ல வரும்,
தின்பால். அந்த அளவுக்கு எங்களுடைய தமிழர்கள் முன்னேறி விட்டார்கள். அதன் பிறகு என்ன செய்வார்கள் என்கிற தமிழர்கள் பசு போய் வட்டி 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 சாப்பிடுவார்கள். முஸ்லீமாக்கள் சொல்லுவார்கள் பசுனுடைய விதை டேஸ்டாக இருக்கும் என்று. இந்த அளவுக்கு எங்களுடைய நாடு போய்விட்டு பாருங்க. ஆனால் அதே முஸ்லீம் திரும்பி விட்டார். எங்களுடைய தமிழர் திருந்தவில்லை, திருந்த வேணும். எங்களுடைய மரபு போய்கொண்டே இருக்கின்றது. எத்தனையோ எங்களை பார்த்து கேலி பண்ணுகின்றார்கள், நீங்கள் திருந்த வேண்டும். அதனால் தான் நான் எல்லாரையும் அடிக்கடி பேசுகின்ற காரணம் அதுதான். எனக்கு இதுல ஒண்ணும் இல்லை. எல்லாரும் சொல்வார்கள் வாசையா கோபகாரம் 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 சொல்லி போட்டு போட்டோம். எங்களுடைய தமிழ் மலம் நல்லாக வர வேண்டும். எங்களுடைய மனம் மின்போக்கி போகப்படாது. எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், எங்களுடைய தமிழ் மதம் முதலாவது உலகத்தை பிடிக்கின்றது. ஒரு பெண் அழகாக சாரி கட்டி கொண்டு வந்தால் அவள் லட்சுமி கடாட்சமாக இருக்கார். சிங்களத்தையே பார்த்தா எப்படி இருக்கும், முஸ்லீமை பார்த்தா எப்படி இருக்கும். ஆனால் அவர்கள் எங்களுடைய சாரியை கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். வெள்ளக்காரர்கள் எங்களுடைய சாரியை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக நான் வெளிநாட்டாளர்களை நான் கேலி பண்ணவில்லை, எங்களுடைய மரபை. ஆனால் இதை பார்த்து வெள்ளக்காரன் பார்த்து பார்த்து ஆசை கொள்ளுகின்றான், ஆசை கொள்ளுகின்றான். நான் சங்கீதம் படிக்க வேண்டும், உங்களைப் போல நான் சாரி கட்ட வேண்டும், உங்களைப் போல நான் வழிபட வேண்டும் என்று வெள்ளக்காரன் வெள்ளக்காரி ஆசைப்படுறான். எங்களையாக்கள் வெள்ளக்காரன் இந்த உறுப்புகளெல்லாம் போட்டுக்கொண்டிருக்கின்றார். முதுகு தெரிய, கால் தெரிய, கை தெரிய, இப்படியான வாழ்க்கையாக எங்களுடைய வாழ்க்கை போய்கொண்டிருக்கின்றது. இனிமேலாவது திருந்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் உங்களை கட்டிக்கொள்ளுங்கள். நேற்று ஒருவர் நான் பாருங்கள், இளம் வயது 17 வயது, என்ன அழகாக வைரவ பெருமானுடைய வரலாற்றை பேசினார். பார்க்க சந்தோஷமா இருக்கு. அந்த தாய் கொடுத்து வைத்தவர். அப்படி ஒவ்வொருவரும் நீங்கள் வர வேண்டும். நீங்கள் விஸ்வகுல மக்கள், அந்தனருக்கு மூன்றாவது இடத்திலே பொருள் போடுற அளவுக்கு நிற்கின்றீர்கள். அப்ப அந்த குலத்திலே நீங்கள் மட்டுமல்ல, எல்லாரும் நல்லளவுக்கு வர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கூடிக்கொண்டு இப்பொழுது கோமாதா பூஜை நிறைவேறி நான் கூறியதற்கிணங்க எல்லாரும் பக்தி சிரத்தையோடு அங்கே விசேட மங்கள வாத்தியம் முழங்க எம்பெருமானை அழகாக கண்ணாடியிலே தரிசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். சர்வா தேவதா சர்வாபிரேபைனம் தேவதாபிர் உத்தரதே ஓம் ஹாம் பூசுரேபியோ சுமங்கலீ ஓம் சுமங்கலீரிஹம் மதுகம் சமேதமஸ்யத சௌபாக்யமஸ்யதத்வாஜாதாஸ்தம் விபரேதன ஓமேபியோ சர்வே பக்தஜனேபியோ நமோ நமஹ. சர்வேஷாம் பலம் நிவேத்ய தனம் பூர்ணம் சோப்ய கற்பூர வஞ்சாராத்ரிகம் தர்ஷயாமி மரியாஹாப்யானந்தராஜாய வர்வஸ்தோமஹரிராத்ரிமுத்தமஹல்பவல்சர்வஸ்யாப்யே சர்வஸ்வதித்தே சர்வே மதேனாஹாப்னோதி சர்வம் தயதீ. கதவினை திண்ணமாக திறந்தருள் செய்மினே இன்று ஜெஞ்சடை யாகத்தீசரோ இன்று ஜெஞ்சடை யாகத்தீசரோ மூண்டகார் முகில் முறை கண்டரோ கொண்ட நீ தேயருள் செய்திடும் நீண்டமாக கதவினை வலி நீக்குமே அட்டமூர்த்தியாய் ஆகிய அவ்வரோ திறந்தருள் செய்மீனே ஜாஹாரோ ரேவசியா
இப்பொழுது நெல்லை ஆதீனம் ஐயாவுடைய 5 நிமிட சிறு ஆசையுரை. வேதனரி தழைத்து ஓங்க மிகு செய்வத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலந்து வழுத சீதவள வயக்குவழி திருஞான சம்பந்தர் பாதமர தலை கொண்டு திருத்தொண்டு பிரபுவாம். வைரவ பெருமானுடைய திருவருளோடு மகா கும்பாபிஷம் என்கின்ற பெரும் சாந்தி விழாவை மிக அற்புதமாக அழகாக நிறைவாக செய்திருக்கின்ற எங்களுடைய வாசுதேவ சிவாச்சாரியர், ஏனைய குருமார்கள், ஆலய பரிபாலகர்கள், மங்களவாத்திய கலைஞர்கள், விஸ்வபிரம்ம குல அன்பர்கள் எல்லோருக்கும் இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையப்பட்டிருக்கின்றது. தை மாதம் பிறந்து நிறைவான பைரவருடைய ஆலயத்திலே இந்த கும்பாபிஷேகத்தை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் உங்கள் எல்லோருக்கும் கிடைத்திருக்கின்றது. சகல கலைகளையும் கற்றிருக்கின்ற எங்களுடைய வாசுதேவ சிவாச்சாரியர் பலவிதமான மனநிலையை கொண்டவர். அவருடைய கைகளினாலே இந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கின்றன. காத்தல் கடவுளாக இருக்கின்ற வைரவ பெருமான் வேண்டுவார் வேண்டுவதை ஈகின்றவனாகவும் இருக்கின்றான். அந்த புராணத்திலே வைரவ பெருமானுடைய வழிபாட்டை மிக அற்புதமாக கச்சியப்பை சொல்லுகின்றார். அந்த வகையிலே பெருமனை மதித்திடாத பங்கியாசன ஒருதலைகளிலேயே ஒளிந்த வானம் என்கின்ற செய்யுளிலே அழகாக சொல்லுகின்றார். யாரெல்லாம் தன்னை வணங்கவில்லையோ அவர்களுடைய ஆணவத்தை அடக்குகின்றவர் வைரவ பெருமான். அந்த வகையிலே எம்பெருமானுக்கு இந்த கும்பாபிஷேகம் மிக அழகாக அற்புதமாக ஒரு அழகானது மணிக்கோட்டையாக ஆலயம் அமையப்பட்டிருக்கின்றது. சிற்ப கலைஞன் அழகாக செய்திருக்கின்றார். இந்த கலைஞனுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும். ஓவியத்தை தீட்டிய வர்ண ஆளர்கள் இங்கே அற்புதமாக வர்ணங்களை தீட்டியிருக்கின்றார்கள். மனதுக்கும் கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கின்றது. அவர்களுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்தி விஸ்வபிரமகுல மக்களுக்காக இந்த வைரவ பெருமான் இந்த இடத்தில் எழுந்தருளியிருக்கின்றார். இங்கே தலைவிருஷமாக வேம்ப மரம் இருக்கின்றது. வேம்பினுடைய குணநிலம் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அடியிலே இருந்து நுனி வரைக்கும் மருத்துவம் சார்ந்தது வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தை எம்பெருமான் தனக்கு அடையாளமாக இந்த இடத்திலே கொண்டிருக்கின்றான். அதனாலே தொடர்ந்து இங்கே நடைபெறுகின்ற மகாபிஷேகம், அதைத் தொடர்ந்து மண்டல அபிஷேகம் அனைத்தை நீங்கள் எல்லோரும் தரிசனம் பண்ணினால்தான் வைரவ பெருமானுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கும். அந்த வகையிலே இன்று இந்த நாட்டிலே பல துன்பங்களுக்கு மத்தியிலே வாழுகின்ற எங்களுக்கு ஆத்மீகம்தான் ஒரு ஆறுதலை தருகின்றது. அதனாலே இந்த கும்பாபிஷேகம் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை தர வேண்டும் என்று நீங்களும் ஆண்டவரிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த நாடும் நாட்டில் இருக்கின்ற நாங்களும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். இந்த நாட்டிலே நிரந்தரமான ஒரு அமைதி ஏற்பட்டு நாங்கள் எல்லோரும் ஒரு நிறைவான வாழ்வு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல வைரவ பெருமான் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு ஆலய நிர்வாகஸ்தினர்களுக்கும் மங்களவாத்திய கலைஞர்களுக்கும் குருமார்களுக்கும் எங்களுடைய குறிப்பாக வாசுதேவ குருக்களையா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்தி எல்லோரையும் எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வதிப்பாராக. ஓம் ஸ்ரீ.